ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கஷாய வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெய்னி சீசன் வந்தாலே உங்களுக்கு கோல்டு காஃப் வந்துடுதா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எனக்குமே பார்த்திங்கன்னா இப்போ கோல்டு இருக்குது, இது தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு 2-3 டேஸ்லேயே கொஞ்சம் பெட்டரான மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா கர்ப்பூரவல்லி இலை, அப்புறமேட்டு துளசி எடுத்துருக்கேன். கொஞ்சோண்டு பூண்டு பார்த்திங்கன்னா இப்படி சாப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இஞ்சி அப்புறமேட்டு சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கர்ப்பூரவல்லி இலை வந்து இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பித்த வாட்டி நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து அதில் போட்டுக்கோங்க. கற்பூரவல்லி இலை, அப்புறம் துளசி, அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்ட வாட்டி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் ஆட் பண்ண வாட்டி மிளகுத்தூள், ஸோ மிளகுத்தூளும் நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மஞ்சள் பொடி ஆட் பண்ண வாட்டி உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் சால்ட்டு. ஸோ இது வந்து நல்லா கொதிக்கணும், அந்த வாட்டரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா பாயில் பண்ண விட்டுருங்க. இப்போ ஒரு 7 minutes போல் ஆயிருக்கு. ஸோ வாட்டரோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு அந்த கற்பூரவல்லியோட ஸ்மெல் வந்து நல்லாவே வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஆவி கூட பிடிக்கலாம், அதுவும் வந்து ஒரு நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு ஹனி கலரில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்தளவு வந்த வாட்டி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த சூடாகிறதுக்குள்ளே குடிக்கணும். சுட சுட குடித்தா தான் வந்து உங்களுக்கு அந்த கோல்டு காஃப்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகும். ஸோ அதுக்கப்புறம் அதில் இருக்க துளசி, அப்புறம் கற்பூரவல்லி, நம்ம போட்டிருக்க இஞ்சி, பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்றணும். ஸோ அப்போ தான் வந்து சீக்கிரமாக சரியாகும். ஸோ நானுமே வந்து இதை தான் ட்ரை பண்ணுவேன் எனக்கு கோல்டு காஃப்லாம் இருந்துச்சுன்னா. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ வியர்டாலாம் இருக்காது, குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதில் வந்து எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். until then bye, thank you.